சரி கடையில் சும்மா இருந்தோமே பேங்க் வேலையாக இந்த பேங்க் வேலைக்கு முருகன் அனுப்ப உள்ளே போர் அடிக்குன்னு வெளியே வந்தால் ஃபோன் வந்தது. அதை பேசும்போது எதற்கு அண்ணன் கடையை பார்த்தா இப்படி வகை வகையாக கையாலேயே செருப்புகளை செஞ்சு வச்சுருந்தார். சரி நம்மளும் ஆசைப்பட்டு ஒரு செருப்போட விலையை கேட்டால் 550 ரூபா சொன்னார். 550 ரூபா தானே அப்படின்னு பார்த்து இதோருக்கு பார்த்தீங்களா இந்த செப்பலை செலக்ட் பண்ணியிருக்கேன். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹேண்ட்மேடு என்றைக்கும் நல்லா தான் இருக்கும். மிஷின் மேடை விட ஹேண்ட்மேடுக்கு என்றைக்குமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதேமாதிரி லைஃப் டைமும் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. லேடிஸ்க்கு இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்குது, ஆஸ் வெல் அஸ் 2 பேருக்குமே இருக்குது. இப்போ செஞ்சிட்ருக்காரு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங்லாம் கூட பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இதில் ஒரு செப்பலை நம்ம வாங்க போகிறோம். வாங்கிட்டோம். இதோருக்கு பாருங்கள் வாங்கியாச்சு. நீங்கள் சம்பா கோயில் மிஷினுக்கு இருக்கிற சம்பா கோயிலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு மட்டும் இல்லைங்க, பெல்ட் எல்லாமே இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.